நான் பார்த்திருக்கிற பொண்ணை நீ பார்த்த உடனே என்ன பெத்ததை நினைச்சு நீ பெருமைப்பட போற. இவதான் எனக்கு மருமகன் ஒத்த கால நிக்க போற பாரு. ஆசைப்பட்ட பொருளுக்கு இதுதான் முடிவில்ல. நான் இனிமே எந்த பொருள் மேலே ஆசைப்பட மாட்டேன்பா. என் நல்லது கெட்டதெல்லாம் உன்னோடவே முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் புது துணி கட்டினதுக்கு ஊரே கூட்டியே இன்னைக்கு ஊரே கூடி இருக்குது. புது துணி கொண்டாந்து இருக்கு. இதை பாருமா. தானே நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தா என் செத்து போன பிள்ளைய பார்த்தது மாதிரி இருக்கு. அப்போ குடிக்கிறது இல்லல்ல. நல்லா இருக்கட்டையா. அம்மா, உன்னை பார்த்தா என் செத்து போன பிள்ளைய பார்த்தது மாதிரி இருக்கு. நல்லா இருக்கியா? தாயே நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தா என் செத்து போன பிள்ளைய பார்த்தது மாதிரி இருக்கு. செத்ததுக்கு அப்புறமா புத்தி வந்துச்சு. அம்மா நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தா என் செத்து போன பிள்ளைய பார்த்தது மாதிரி இருக்கு. யாரும் குடிக்காதீங்கடா, யாரும் குடிக்காதீங்கடா. வாழமர தோரணம் அமக்களப்படுத்துங்கடா. இருளப்பம் கல்யாணம் என் கல்யாணம் மாறிடா. ஏய், நீ 3 பேர் சேர்ந்து டேடா பண்றீங்க. போங்கடா, அங்க ஒருத்தர் போங்கடா. ஏடா பெஞ்சடா அது? ஊர்ல பணம் படுக்க வைக்கிற பெஞ்சடா அது. வேற எடுத்துட்டு வாங்கடா. ஏய் கிழவி, அங்க என்ன குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கற? வீம்பு பண்ணாம பேத்தி ரெடி பண்ணு. இருளப்ப வந்துருவான். கருப்பு, பொறுப்பு இல்லாம நிக்கிறிய. போய் கொல்ல பக்க சந்து பக்கம் காவலரு. உனக்கு தான் அந்த மாதிரி இடம் பிடிக்கல. இங்க என்னடா உட்கார்ந்துருக்கீங்க? அடியே வயப்பட்டியா, எல்லாம் அவ தலையெழுத்துப்படிதான் நடக்கும். விதியேன்னு முடிச்சு வச்சிரு. என்ன பேச்சு பேசுறவ நீயே? நான் ஏண்டி விதியேன்னு முடிச்சு வைக்கிறேன்? என் ராசாத்திய என் மடிக்குள்ள போட்டு வளர்த்தனே. நான் அவளை பலி கொடுக்க மாட்டேன்டி. அவளை பலி கொடுக்கவே மாட்டேன். டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, உட்காருங்க. நீங்க உட்காருங்க. எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி நேரத்துலதான் குடிக்கணும்னு தோணும். தயவு செஞ்சு குடிச்சிடாதீங்க. குடிச்சா குடும்பமே அழிஞ்சு போயிடும். அப்புறம் என்ன மாதிரி பொண்டாட்டியை இழந்து புள்ளையை இழந்து நடுத்தருவில் நிக்க வேண்டி வரும். இது நாள் வரைக்கும் நான் வாழ்ந்து யாருக்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லை. சாகிறதுக்குள்ளையாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன்.
உனக்கு ஏதாவது செய்யணுமா சொல்லு. அம்மா ஆத்தாடி, உன்னை பார்த்தா என் செத்து போன பிள்ளைய பாக்குற மாதிரியே இருக்குதும்மா. நீ நல்லா இரு போ. கல்யாணமா? எனக்கு தான் பொண்டாட்டியும் இல்ல, புள்ளையும் இல்ல, பொங்கி போடவும் ஆள் இல்ல. சொல்லி இருந்தா சோத்துக்கு வந்திருக்க மாட்டேனா? சோறு தாண்டா வேணும். உள்ள போய் இஷ்டத்தை கொட்டிக்க போ. அப்பப்ப இடையில கொஞ்சம் தண்ணியும் குடிச்சுக்கடா. நல்ல காரியம் நடக்கிறப்ப மண்டை கிண்டை போட்டு தொலைச்சிடாத. ஆமா பள்ளி, இப்பதான் நீ அவர் வைரத்துக்கு வர்ற. சாப்பிட போறேன். அம்மா ஜோதி, உன்னை பார்த்தா என் செத்து போன பிள்ளைய பாக்குற மாதிரி டாக்டர் உனக்காக தோட்டத்துல காத்துக்கிட்டு இருக்காரு. சீக்கிரமா எல்லாரும் தூங்கின உடனே பின்பக்கமா வந்துரு. இவனுங்களை நான் பாத்துக்கிறேன். ஆத்தா, நீ நல்லாரு ஆத்தா. ஆத்தா கொட்டிக்கிட்டியாடா? கொட்டிக்கிட்டேன். வந்தமா சாப்பிட்டமா, வந்த காரியத்தை முச்சமான்னு இருக்கணும்ல. வந்த காரியம் முடிஞ்சது. காலையில சாப்பாட்டுக்கு வந்துடுறேன். இருக்கா அங்க என்னடா சந்து பக்கம் பாக்குற? அலங்காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். நான் வர்றேன். டாக்டர் உனக்காக தோட்டத்துல காத்துக்கிட்டு இருக்காரு. சீக்கிரமா எல்லாரும் தூங்கின உடனே பின்பக்கமா வந்துரு. நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, உன் கண்ணுல கண்ணீரே வரக்கூடாதுன்னு. எனக்கு சொல்லிட்டு உங்க கண்ணுல மட்டும் கண்ணீர் வரலாமா? ஜோதி, இனிமே நம்ம 2 பேர் கண்ணிலே கண்ணீர் வராது. பாப்பலாம். அங்க பாடுற நம்ம ஆளுங்க அத்தனை பேர் வாயை பொழந்து கொட்டாய் விட்டுட்டு இருக்கானுங்க. தானி கேத்தனும்டா. போய் இருக்கிற நம்மளோட மொத்த சாராயத்தையும் கேள்ல ஊத்திட்டு வாடா. போடா. உங்க மனசு போல நடத்திடுறேன். சிஷ்யம் கல்யாணம்டா. சும்மா வா. எங்கடா பிடிச்சவள? வாய்க்கால தாண்டறதுக்கு வளைச்சு பிடிச்சிட்ட முதலாளி. அட பாவிகளா, என் பேத்தி. டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, அழிஞ்சு போயிருவடா. அந்த டாக்டர் போய் என்னடானா? நம்ம தோட்டத்து காவக்காரங்க எல்லாம் ஏவி விட்டுட்டேன். டாக்டர் கதையை முடிக்காம விட மாட்டாங்க முதலாளி.
ஆ